ஹலோ வெல்கம் வணக்கம் நமஸ்தே நமஸ்கார். இன்னைக்கு நம்ம தமிழ் அடுப்பங்கரை சேனல்ல என்ன டிஷ் பார்க்க போறோம் நாண்டி? இன்னைக்கு நம்ம வெஜ் நூடுல்ஸ் பார்க்க போறோம். வெஜ் நூடுல்ஸா? இப்பி வச்சு. ஓ, 2 minutesல ஈஸியா பண்ற நூடுல்ஸா எவ்வளவு கஷ்டமா பண்றதுன்னு சொல்லி தர போறா தானே? ஆமா. ஓகே, டிஷ் பண்ண போலாமா? போலாம். நம்ம நூடுல்ஸை வேக வச்சுக்கலாம். அதுக்காக சுடுதண்ணி காய வச்சிருக்கேன். தண்ணி லைட்டா சூடாயிருச்சு. நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். 2 வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடுல எடுத்துடலாம். இப்ப நூடுல்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், அப்பதான் ஒட்டாம வரும். டிக்கியா இல்லாம இருக்கிறதுக்கு தான் ஆயில் யூஸ் பண்ணியா நாண்டி? ஆமா. சரி சரி, ஓகே. இப்ப ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு. முழுசா வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடோட எடுத்துடணும்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம எடுத்துடலாம். இப்ப தண்ணியை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். நம்ம வாட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டோம். கொலையில நல்லா நான் ஸ்டிக்கியா இருக்கு. நம்ம வந்து நூடுல்ஸ் செய்ய போலாம். ஓகே. இப்ப பேன் சூடாயிருச்சு. 2 ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கலாம். இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுல நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு நீளமா போட்டா தான் நல்லா இருக்கும், அதனால நீளமா கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபுல்லா வதங்கணும் இல்ல, ஒரு அரை தான் வதங்கினாலே போதும். அப்பதான் நூடுல்ஸ் தான் நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 3 பல்லு கிட்ட சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்க பேஸ்டா கூட போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்டா கூட. நான் வந்து கட் பண்ணி போடுறேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு அரைப்பழம் இருந்தா போதும், ரொம்ப புளிப்பா இருந்தா நல்லா இருக்காது. அரைப்பழம் போதும். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம வந்து வெஜிடபிள் சேர்த்துடலாம். நான் வந்து இன்னைக்கு பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு 3ல இருந்து 4 பீன்ஸ் வரைக்கும் குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து கேரட் வந்து நீளமா கட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீளமா கட் பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். கேரட் வந்து ஒரு கேரட் கட் பண்ணிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டா வதங்கட்டும். உங்ககிட்ட கேப்சிகம், பச்சை பட்டாணி அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். எங்ககிட்ட அது இல்லை, அதனால நாங்க சேர்க்கல. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்பிலே கொடுத்துருப்பாங்களா அந்த மசாலா, அதுலேயே சால்ட் சேர்த்திருப்பாங்க. நம்ம தனியாக சால்ட் சேர்க்க வேணாம். 2 பாக்கெட்டே போட்டுக்கலாம். போட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சில்லி சாஸும் சோயா சாஸ் சேர்க்கிறேன். சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் ஊத்துங்க. ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாகவே மேகி எல்லாருக்கும், நூடுல்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம போரிங்காக அதே யூஸ்வல் மெத்தடில் சாப்பிடாம இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்டாக இருக்கும். நீங்கள் இதில் வீட் நூடுல்ஸும் சேர்த்துக்கலாம். எங்க கிட்ட இப்பி தான் இருந்துச்சு, அதனால நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம். உங்ககிட்ட வீட் நூடுல்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இதுக்கு டேஸ்டாக இருக்கும் இந்த மாதிரி மெத்தட்க்கு. இது ஓரளவு வதங்கிருச்சு. நம்ம வந்து இப்போ நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். ஸ்ட்ரெயின் பண்ணி வச்ச நூடுல்ஸ் நம்ம இது மசாலாவோட போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இது உடையாம மிக்ஸ் பண்ணுங்க, அப்படி தூக்கி தூக்கி. இப்போ ஓரளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு வேற பிளேட்ல ஷிஃப்ட் பண்ணி காமிக்கிறோம். நாங்கள் எங்கள் ஸ்டைலில் உங்களுக்கு வெஜ் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிட்டோம். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா வீட்டில் ட்ரை பண்ணலாம், டேஸ்டாக இருக்கும். உண்மையிலே நாங்கள் பண்ண வெஜ் நூடுல்ஸ் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் அடுப்புங்கரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நாங்கள் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம். Until then, bye from Nini Sisters. Bye bye, see you, have a nice day.